தமிழ் மொழியின் தனித்துவத்திற்கும் தமிழ் மொழியின் சொல் வளமைக்கும் சான்றுகளாக இலை என்ற ஒரு சொல் போதுமானது. பல சொற்களாக வேறு எந்த மொழியிலும் இல்லாத அளவிற்கு தமிழ் அமிழ்தானது நமக்கு அள்ளி தந்திருக்கின்றது. ஆல், அரசு, வேம்பு, அத்தி, மா, பலா, வாழை, பூவரசம் போன்ற மரங்களின் இலைகளுக்கு மட்டும் இலை என்று பெயர். அகத்தி, பசலி, வல்லாரை, முருங்கை போன்றவற்றின் இலை கீரையாகின்றது. மண்ணிலே படர்கின்ற கொடி வகை இலைகளுக்கு பூண்டு என்று பெயர். அருகு, கோரை முதலியவைகளின் இலைகள் புல் ஆகின்றன. மலையிலே விளைகின்ற உசிலை முதலியவற்றின் இலைகளுக்கு பெயர் தழை. நெல், வரகு முதலியவற்றின் இலைகள் தாள் ஆகும். சப்பாத்தி, கள்ளி, தாழை இனங்களின் இலைகளுக்கு பெயர் மடல். கரும்பு, நாணல் முதலியவற்றின் இலைகள் தோகை என்றாகின்றது. தென்னை, கமுகு, பனை முதலியவற்றின் இலைகள் ஓலை என்று சொல்லப்படுகின்றன. இவ்வாறு தாவரங்களுக்கு வழங்கி வரும் சொற்களுக்குள்ளே இலக்கணம் மட்டுமல்ல, தாவரவியல் அறிவியலும் அடங்கியிருக்கிறது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட தமிழ்மொழியான செம்மொழியை பாதுகாப்பது நமது கடமையாகும்.